மழையின் தொடுதலில் காதல். மழை பொழிந்த அந்த மாலை ஜெனிஃபர் அழகாக இருக்க சோலைவாசலில் நின்றாள். குளிர்ந்த மழைக்காற்றில் அவளது சாடையை சலசலப்பித்துவிட்டது. தம்பி அவளை பார்த்து அருகில் வந்தான். மழையிலும் நனைந்த ஜெனிஃபரின் சுருக்கமான புடவை மெதுவாக சறுக்கி அவன் அன்போடு அவளை ஆவலோடு அணைத்துக் கொண்டான். அவர்கள் இருவரும் மழையின் குளிர்ச்சியிலும் இதயத்தின் சூட்டிலும் நெருங்கினர். அந்த நிமிடத்தில் மழை தரித்துரிகள் போல அவர்கள் மனங்களும் அன்பின் வெண்ணிலாவாய் பொங்கியது. மெல்லிய தொடுதல். மாலை நேரம் ஜெனிஃபர் தன் படுக்கையறையின் கதவை மெதுவாக திறந்தாள். தம்பி அவளிடம் அருகில் வந்து கவனமாக கைகளை அவளது கால்களுக்கு இழுத்தான். அவன் கை மேலிருந்து கீழே வர அவள் தோளிலும் முதுகிலும் மென்மையாக குளிர்ச்சி தரும் எண்ணெயை தடித்தான். அந்த எண்ணெய் வாசக்கமான ஸ்பரிசம் போல அவர்கள் இருவரின் மனங்களையும் நெகிழ்ச்சியாக இணைத்தது. அந்த நேரத்தில் மெல்லிய இசை பின்னணியில் ஒலித்து காதல் பொங்கி நதியாக ஓடத் தொடங்கியது. எண்ணெய் ஓடையில் காதல். ஜெனிஃபர் மெல்லிய வெளிச்சத்தில் தம்பியின் எண்ணெய் மெதுவாக அவளது தோளுக்கும் முதுகுக்கும் தடிக்கப்பட்டது. எண்ணெயின் சுபிக்ஷம் அவளது சால்வாருக்கும் அவளது சாடைக்கும் நனையும் அவளின் தோலை மேலும் மென்மையாக்கியது. மழை போல அந்த எண்ணெய் தெளிவாக அவள் உடலை நன்கு ஈரப்பதம் செய்யத் தொடங்கியது. அந்த நெருக்கத்தை அனுபவித்து அவளது கண்களில் சந்தோஷமும் அன்பும் கலந்த வெண்ணிலா பிரகாசித்தது. அவர்கள் இருவரும் அந்த காற்றிலும் எண்ணெய் வாசனையிலும் காதலின் கனிவை உணர்ந்தனர். எண்ணெய் வாசனையிலே காதல். மெல்லிய மழை போல் அந்த இரவு இருந்தது. ஜெனிஃபர் படுக்கையறையில் மெதுவாக உட்கார, தம்பியின் கைகளில் மெல்லிய எண்ணெய். அவன் அதை பிடித்து அவளது தோளில் தடிக்கத் தொடங்கினான். எண்ணெயின் சூடான தடவல் அவளது உடலை யதார்த்தமான ஓய்வில் மூழ்க வைத்தது. அவளது சரீரமும் அவளது கை சாயலோடும் கலந்தது. உன் கை சுடுதே என்று அவள் மெதுவாக சொன்னாள். அது என் அன்பு என அவன் ஒரு சிறிய புன்னகையுடன் பதிலளித்தான். அந்த மென்மையான எண்ணெய் அவள் தோளிலும் மனதிலும் நிம்மதியை பரப்பியது. மௌனத்தில் அவர்கள் இருவரும் ஒருவர் மீது ஒருவர் உருகிக் கொண்டார்கள். அந்த இரவு காதலும் நம்பிக்கையும் கலந்த ஒரு இனிய நினைவாக மாறியது. குளிர் தண்ணீரில் காதல் நிமிடங்கள். அந்த காலையிலிருந்து மழை நனைந்த குளிர்ச்சிக் காற்று வீசியது. ஜெனிஃபர் மெல்ல தம்பியிடம் பார்த்து, வாங்க, இன்று ஒரே அழுக்காயிருக்கு, நாம சேர்ந்து குளிக்கலாமா என்றாள். அவனும் சிரித்துக்கொண்டே அருகே வந்தான். குளியலறையில் குளிர்ந்த தண்ணீர் தவழ அவள் முதலில் தலையிலிருந்து தண்ணீரை ஊற்றி சற்று நடுங்கினாள். அவன் அவளை மெதுவாகத் தொட அவளுக்கு ஒரு நிம்மதியான உணர்வு வந்தது. இதுதான் உண்மையான நெருக்கம் போல அவள் மனதில் எண்ணினாள். அவன் மெதுவாக சோப்பை எடுத்து பிடித்து அவளது தோள், பின், கைகள் என்று மென்மையாக தேய்த்தான். அவளும் அவனது முதுகில் சோப்பை தடவ அந்த ஒவ்வொரு தொடுதலும் நெருக்கம் கூட செய்தது. அவர்கள் இருவரும் அந்த குளியலறையில் தண்ணீரின் சலசலப்பிலும் நெருக்கத்தின் மௌன மொழிகளிலும் காதலை ரசித்தனர். அன்பின் ஓர் அணைப்பு. மெல்லிய வெளிச்சத்தில் ஜெனிஃபர் தம்பியின் அருகே வந்து மெதுவாக அவனை அடக்கி கட்டினாள். அவளது இதயம் அவனது துடிப்போடு ஒன்றிணைந்தது. அவர்களது பார்வைகள் சந்தித்ததும் பேசாமலேயே கண்களில் காதல் மொழி ஓடத் தொடங்கியது. தம்பி மெதுவாக அவளிடம் நெருங்கி அவளது உதடுகளில் முத்தம் சொட்டினான். அந்த முத்தம் மென்மையானது, ஆனாலும் அவளின் உள்ளார்ந்த அன்பை வெளிப்படுத்தியது. அவர்கள் இருவரும் ஒருவரின் அருகில் மூச்சு கொடுத்து அந்த நிமிடம் முழுவதும் அன்பின் அசையாத உறுதியாக நிலைத்தது. வெளி உலகம் மறைந்து அவர்களது இதயங்கள் மட்டும் பேசிக் கொண்டிருந்தன. தோட்டத்தில் மலரும் காதல். கிராமத்தின் ஒரு பக்கவாசலில் ஆனிதா தன் வீட்டுத் தோட்டத்தில் நிற்பதை பார்த்து கார்த்திக் அருகில் வந்தான். மண் உலர்ந்திருந்தது. பழைய செடிகள் வாடியிருந்தன. இந்த மண் காய்ந்த மாதிரி நீயும் சில நாட்களாக சோர்வாயிருக்க என்றான் கார்த்திக். ஆனிதா சிரித்தாள். வாழ்க்கையில் ஒரே மாதிரி வாடிக்கிட்டே போனா கொஞ்சம் நிறம் வேணும்னு தோணும். அவன் மெதுவாக அவளிடம் வந்தான். கைகளை மண்ணில் வைத்து தோட்டம் சுத்தம் செய்ய ஆரம்பித்தான். புழுதி மேலே, ஆனா உள்ளுக்குள் ஈரப்பதம் இருந்தது போல அதேபோல்தான் அவளது மனமும். புதிய செடிகளை கொண்டு வந்தான். ஒன்றாக நட்டார்கள். அவன் செடிக்கு குழி தோண்ட அவள் அதன் மீது மண் போட்டாள். இந்த முளைக்கும் செடி போல நம்முடைய நெருக்கமும் வளரணும் என்றான் அவன். மண் வாசனை அவர்களது விரல்களில் கலந்தது. காய்ந்த மணலில் காதல் விதை புதைந்தது. ஒரு சில தடவைகள் அவன் கைகள் அவளது கைமோதிரத்தை தொட்டன. அவள் எதுவும் சொல்லாமல் மெதுவாக சிரித்தாள்.
தோட்டத்தின் ஓரத்தில் அவன் ஒரு சிறிய ஃப்ளவரிங் பிளான்ட் வைக்க அதற்கு ஒரு பெயர் வைத்தாள் ஆனிதா. இது கார்த்திக் செடி, நாளையன்று மலரக்கூடிய நம்பிக்கையின் வாசனை. அவன் மெதுவாக அருகில் வந்து அவளது கண்ணை பார்த்தான். நீ என் தோட்டம் மாதிரி, சுத்தம் செய்ய வேண்டியதும் பராமரிக்க வேண்டியதும், ஆனா உன்னிடமிருந்து மலர்வதுதான் என் ஆசை. மீண்டும் திறக்கும் வாசல். காட்சி சாயங்காலம். ஆனிதா நகரத்திலிருந்து வீடு திரும்புகிறாள். வீட்டின் கதவு திறந்திருக்கிறது. உள்ளே நுழைந்தவுடன் சுத்தம் செய்யப்பட்ட வீடு, சுவரில் புதுப்பூச்சு, மேசையில் பூக்கள், அசர்ச்சியில் நிற்கிறாள். ஆனிதா அதிர்ச்சியுடன் சிரித்தபடி, யார் என் வீட்டை திறந்து இப்படி அழகாக மாற்றிருக்காங்க? அந்த வேளையில் சிவா வாசலில் தோன்றுகிறான். சிவா மெதுவாக, கண்களில் சிரிப்புடன், உன் மனசு போல் இந்த வீடும் தூசிப்படாத மாதிரி பாத்துக்கணும்னு நினைச்சேன். ஆனிதா அவனை நெருங்கி, காதலிக்கிறவன் வீட்டை பூஜை பண்ண மாதிரி சுத்தம் பண்றான்னு கேட்டிருக்கேன், நீ அந்த மாதிரியா? சிவா அவளது கண்ணை பார்த்தபடி, இந்த வீடு உன்னோட ஓர் பாகம், அதனாலதான் உன்னை மிஸ்ஸிங்கா இருக்கும்போதே இதையே பார்த்து நல்லா இருக்கணும்னு தோணுச்சு. ஆனிதா தரையில் உட்காரும்படி, என் வாழ்க்கையை துடைக்கிற நபர் நீதான் போல, இந்த கதவு மட்டும் இல்ல, என் நெஞ்சையும் திறந்துட்டேன். சிவா சிரித்தபடி, அதான் இந்த வீட்டுல சுத்தம் செய்யதுக்கு மட்டும் இல்ல, நம்ம தம்பி கார்த்திக் எக்ஸாம் படிக்க இங்கு செயின ஃப்ரீயாயிடும்னு வைச்சேன். ஆனிதா அவனை உரத்த பார்வையுடன், என் வீட்டில் உன் தம்பி தங்குறது என்னுடைய அனுமதியோடதானா இல்ல உன் நம்பிக்கையோடதானா? சிவா அவள் அருகே நெருங்கி, உன்னை நம்புறதுல தயக்கமே இல்ல ஆனிதா, உன்னோட வாழ்க்கைதான் நம்ம குடும்பத்தோட எல்லை போல இருக்கு இப்போ. அவள் மெதுவாக அவன் கையில் தொட்டு சிரிக்கிறாள். ஆனிதா, அந்த வாசலை நீ திறந்ததும் நிச்சயமா நம்ம நெஞ்சுகளும் கனெக்ட் ஆயிடுச்சு போல. இப்போ இந்த வீடு மட்டும் இல்ல, நானும் கம்ப்ளீட். முடிது. ஒரு கதவு திறக்கிறது. அதோடு இரு இதயங்களும் நேராக சந்திக்கின்றன. தூசிகள் வாடாமல் பாசமும் நம்பிக்கையும் மலருகின்றன. துளிரும் ஒவ்வொரு தொடுதலும். மழை குறைந்த அந்த மாலை நேரம். ஆனிதா வீட்டின் மாடியில் ஒரு மெத்தையில் உட்கார்ந்திருந்தாள். கால்களில் சோர்வு சிறிது வலியோடு இருந்தது. ஆனிதா மெல்ல வெகுண்டு, சிவா, என் காலு ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இருக்கா? சிவா அவளது பக்கத்தில் வந்து உட்கார்ந்தபடி, உன் கால் வலி போயிடணும் அப்படின்னா என் கையாலதான் போகணும் போல இருக்கு. அவள் ஒரு மெல்லிய சிரிப்புடன் அவன் கையில் எண்ணெய் குடுவையை கொடுத்தாள். அவனது விரல்கள் எண்ணெயில் நனைந்தன. மெதுவாக அவள் பாதம் தொடங்கியது. அவன் தொடுதல் மெதுவாகவும் பாசத்தோடும். பாத விரல்களிலிருந்து தொடங்கிய தைலம் மெல்ல அவளது மடியில் மேலே செல்ல ஆரம்பித்தது. அவள் சேலையை மெதுவாக மேலே தள்ளியவாறு அவன் முழங்கால் வரை எண்ணெய் தடவினான். அவளது மூச்சு சிறிது சுழந்தது. அவள் கண்கள் மூடியவாறு அந்த தொடுதலில் ஒரு நிம்மதி இருந்தது, ஒரு நெருக்கமும். சிவா தன் கண்களில் மென்மையோடு, உன் வலிய போக வேண்டிய எண்ணெயா இது, இல்ல நம்ம நெருக்கத்தை சேர்க்கிற ஒவ்வொரு தடவையா? ஆனிதா மெல்ல விழிகள் திறந்தபடி, உன் கையோடு என் மனசும் மெல்டாயிடுதே சிவா, இந்த தைலம் போகாத அளவுக்கு. அவன் மெதுவாக அவள் முழங்காலுக்கு மேலே ஏறி வரும் சேலையின் மேல் கரம் வைத்து சீராக சேலையை சீராக்கினான். எந்த ஒரு வினோத உணர்வுமின்றி, முழுமையான பாசத்தோடு. அந்த மௌனமாயிருந்த நேரம் தைலம் போலவே நம்பிக்கையும் நெருக்கமும் இருவருக்குள் ஊறியது. முடிவு. மழை நின்றிருந்தது. ஆனால் ஒரு காதல் மழை மட்டும் அவர்கள் நெஞ்சில் தொடர்ந்தது. நேரம் தேடும் தொடுதல்கள். மழை எண்ணெயில் உருகும் நெருக்கம். மழை பெய்து கொண்டிருந்த அந்த இரவு ஜெனிஃபரின் காலை கொஞ்சம் வலியுடன் இருந்தது. தம்பி எப்போதும் போல அவளுக்கு உதவ விரைந்தான். நீ ஓய்விட ஜெனி, நான் எண்ணெய் தடவுகிறேன் என்றான். அவன் மெதுவாக அவளது கால்களில் மென்மையான தெரிப்புடன் நல்லெண்ணெய் தடவத் தொடங்கினான். அவளது கண்களில் சிறிய சந்தோஷம் தெரிந்தது. அவனது கை வருடும்போதெல்லாம் அவளுக்குள் ஓர் நிம்மதி, ஓர் நெருக்கம் ஏற்படுகிறது. மழையோசை மெலோடி இசை போல இருந்தது. அவர்கள் பார்வைகள் சந்திக்க, மௌனத்திலே காதல் துளிர்க்க, அந்த இரவு ஒரு இனிய நினைவாக மார்ந்தது. எண்ணெய் ஓடையில் காதல். ஜெனிஃபர் மெல்லிய வெளிச்சத்தில் தம்பியின் எண்ணெய் மெதுவாக அவளது தோளுக்கும் முதுகுக்கும் தடிக்கப்பட்டது. எண்ணெயின் சுபிக்ஷம் அவளது சால்வாருக்கும் அவளது சாடைக்கும் நனையும் அவளின் தோலை மேலும் மென்மையாக்கியது. மழை போல அந்த எண்ணெய் தெளிவாக அவள் உடலை நன்கு ஈரப்பதம் செய்யத் தொடங்கியது. அந்த நெருக்கத்தை அனுபவித்து அவளது கண்களில் சந்தோஷமும் அன்பும் கலந்த வெண்ணிலா புன்னகை பிரகாசித்தது. அவர்கள் இருவரும் அந்த காற்றிலும் எண்ணெய் வாசனையிலும் காதலின் கனிவை உணர்ந்தனர். எண்ணெய் வாசனையிலே காதல். மெல்லிய மழை போல் அந்த இரவு இருந்தது.
ஜெனிஃபர் படுக்கையறையில் மெதுவாக உட்கார, தம்பியின் கைகளில் மெல்லிய எண்ணெய். அவன் அதை பிடித்து அவளது தோளில் தடிக்கத் தொடங்கினான். எண்ணெயின் சூடான தடவல் அவளது உடலை யதார்த்தமான ஓய்வில் மூழ்க வைத்தது. அவளது சரீரமும் அவனது கைச்சாயலோடும் கலந்தது. உன் கை சுடுதே என்று அவள் மெதுவாக சொன்னாள். அது என் அன்பு என அவன் ஒரு சிறிய புன்னகையுடன் பதிலளித்தான். அந்த மென்மையான எண்ணெய் அவள் தோளிலும் மனதிலும் நிம்மதியை பரப்பியது. மௌனத்தில் அவர்கள் இருவரும் ஒருவர் மீது ஒருவர் உருகிக் கொண்டார்கள். அந்த இரவு காதலும் நம்பிக்கையும் கலந்த ஒரு இனிய நினைவாக மாறியது.